ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி எங்கே போக போகிறோம்னா வேலூர்லேருந்து செய்யார் தான் போக போகிறோம். செய்யார் எதுக்கு போகிறோன்னா பச்சையம்மன் கோயிலுக்கு போக போகிறோம். வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டு கிளம்பலாம். போகும்போது பூ வாங்கிக்கணும், அப்படியே கிளம்பியாச்சு. அப்புறமா கோயிலுக்கு வந்துட்டு வீடியோ எடுக்க ஆரம்பித்தாச்சு. அம்மன் எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள். அப்புறம் கோயிலை ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு அழகாக வீடியோ எடுத்துன்னு வந்தேன். இதான் மூலஸ்தானம் கட்டின்னு இருக்காங்க, நல்லா இருந்துச்சு. சாமிலாம் துணி போட்டு மூடிட்டாங்க. அப்புறம் பின்னாடி கிரவுண்டில் வந்து காம்பவுண்ட் சுவர் கட்டின்னு இருந்தாங்க. அப்புறம் பின்னாடி போயிட்டு வீடியோலாம் எடுத்துன்னுட்டு அப்புறம் கோயில் பின்னாடி வந்து ஒரு அம்மன் சிலை இருந்துச்சு. அதுக்கு பின்னாடி பார்த்தோன்னா ஒரு புத்து கோயில், அதாவது புத்து சிலை. அது உள்ளே பார்த்தோன்னா ரொம்ப இருட்டாக இருந்துச்சு அந்த கோயில். அதை முடிச்சுட்டு அப்புறம் வெளியில் வந்து மறுபடியும் ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஃபோட்டோ எடுத்துகிட்டு மறுபடியும் அவர் பேர் தெரில, ஐயனார்னு கூப்பிட்றேன், அவ்வளோதான். ஆனால் பச்சையம்மன் தான். அப்புறம் கார் ஆண்ட வந்துட்டேன். அவங்க சாமி கும்பிட போயிட்டாங்க கஸ்டமர்.